வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை எளிய 30 நிமிட செயல்முறை. அதே நாளில் வீடு திரும்பலாம். அழையுங்கள் 7847045678. இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தாக்கியதில் கட்டடங்கள் குலுங்கின. சுமத்ரா தீவில் இருந்து 168 கிலோமீட்டர் தொலைவில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 6.7 நிலநடுக்கம் பதிவானதாக அமெரிக்க நில அதிர்வு ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் பெரிய அளவில் பொருட்சேதமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் நிலநடுக்க பகுதியில் குடியிருந்த மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்டை நாடான பிலிப்பைன்ஸையும் நிலநடுக்கம் தாக்கியதால் குடியிருப்புகளை விட்டு மக்கள் வெளியேற்றப்பட்டனர். லசன் தீவில் உள்ள மொராங்கில் அதிகாலை நில அதிர்வு உணரப்பட்டதாகவும் ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெரிகோஸ் வெயின் வலியிலிருந்து விடுதலை பெறுங்கள். அனைத்து காப்பீடும் ஏற்றுக்கொள்ளப்படும். அழையுங்கள் 7847045678.